ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் வந்து இந்த JBL ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து ரிவ்யூ போடுறேன். ஸோ இது நான் வாங்கி 3 month ஆச்சு. ஸோ இதோட ரிவ்யூ நான் உங்களுக்கு ஃபுல்லாக நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே, இதோட ஃபுல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்லை பாருங்கள். JBL Flip Essential IPX7 வாட்டர்-ப்ரூஃப் 16 voltage. ஓகேங்களா. ஸோ இதுதான் இந்த ப்ராடக்டோட ஃபுல் நேமு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 4500. இது அந்த ஸ்பீக்கர் செம்ம பில்டாக இருக்குது. இந்த ஸ்பீக்கரு இது ஒரு 1 kg பக்கமாக வரும். இதோட வெயிட், ஸ்பீக்கரோட வெயிட்டு. ஸோ இது நான் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் பாக்ஸ். நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன், வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ ஃப்ளிப்கார்ட்டில் தான் இது நான் வாங்கினேன். ஸோ இது பாக்ஸ், இந்த பாக்ஸுக்குள்ளே தான் வச்சு கொடுத்தாங்க. இது வந்து சார்ஜிங் ஒயர். தென் இதுக்குள்ளே அந்த ஸ்பீக்கர் வந்துச்சு, பில்லு, அப்புறம் வார்னிங், புக்ஸு, இதெல்லாம் பெருசாக அதை பற்றி பார்க்குறதே இல்லை. அப்புறம் கைடு, அப்புறம் வாரண்டி கார்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் இதோட வந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து இந்த JBL வந்து 4500 ஒரு சார்ஜர் ப்ளஸ் JBL ஸ்பீக்கர். ஓகேங்களா. இதோட சைஸ் தான் இவ்வளோ இருக்கும். இந்த கையில் இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கும். வெயிட் ஆனால் செம்ம வெயிட்டு. இது வந்து சார்ஜ் பண்ணுற ப்ளக்கு. இது வந்து ஹோலு. இது வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், லேப்டாப்புக்கு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிக்கலாம், ப்ளூடூத்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இந்த பின்னும் இருக்குது, ரவுண்ட் பின்னும் இருக்குது, இதுவும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா. இதோட சவுண்ட் குவாலிட்டி செம்மையாக இருக்குது. இது வந்து ரூமில் கேட்குறதுக்கு சூப்பராக இருக்கும். வீட்டுக்குள்ளே ஒரு 10க்கு 10 ரூமில் போட்டு கேட்டிங்கன்னா சும்மா 5.1 எஃபெக்ட் இருக்கும். 4500 ப்ரைஸு. இது ஜாஸ்தி தான். பட் ஆனால் இந்த பிராண்டு JBL பில்டு, அப்புறம் குவாலிட்டி, இதில் குவாலிட்டி சவுண்டு கேட்டிங்கன்னா, சாங் கேட்டிங்கன்னா, நீங்கள் இதை விட கம்மி ரேட்டில் நீங்கள் ப்ளூடூத் ஸ்பீக்கர் வாங்கி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது தோற்றுரும். இது அந்தளவுக்கு குவாலிட்டி கொடுக்கும். பட் வெளியில் நீங்கள் அவுட் சைடு வச்சு இது கேட்குறதுக்கு அந்தளவுக்கு இதாக இருக்காது, குவாலிட்டி இருக்காது. ஒரு ரூமில் கேட்குறதுக்கு இது சூப்பரான ஸ்பீக்கர், ப்ளூடூத் ஸ்பீக்கரு, செம்ம ஸ்பீக்கர். இது பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுற பட்டன் இருக்கிற மாதிரியே தெரியாது. கிளிக் பண்ணுறேன், சவுண்டு பாருங்கள். இது வந்து இந்த பாயிண்ட் வந்து 5 டாட்ஸ் இருக்கும். சார்ஜிங்கு ஃபுல்லாக இருந்துச்சுன்னா 5 லைட்ஸுமே ஆனில் இருக்கும். இப்போ வந்து 2 தான் இருக்குது சார்ஜிங். அதனால் 2 பாயிண்ட் மட்டும் காட்டுது. ஓகேங்களா. அப்புறம் பட்டன்ஸ் இங்கே இருக்குது பாருங்கள். ப்ளூடூத் கனெக்ட் பண்ணுற பட்டன், அண்ட் தென் சவுண்ட் குறைக்கிறது, இன்க்ரீஸு, பாஸ் பண்ணுற பட்டன். ஓகே, தென் ஆஃப் பண்ணுற பட்டன் அது பண்ணிங்கன்னா ஆஃப் ஆயிடும். ஓகே, இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஊஃபர், அண்ட் தென் மெயின் இது வந்து வாட்டர் ப்ரூஃப். நான் இது வரைக்கும் வாட்டரில் போட்டதில்லை, பட் தண்ணி மட்டும் இதில் மேலே ஊற்றிருக்கேன். அப்படியே இந்த சவுண்டுக்கு இந்த ஊஃபர் இதாக அது அப்படியே தண்ணி மேலே தெரிக்கும். இந்த மாதிரி தெரிக்கும். செம்மையாக இருந்துச்சு. நான் இந்த மாதிரி பண்ணேன், சூப்பராக இருந்துச்சு ஸ்பீக்கர். ஒர்த்து 4500க்கு இந்த ஸ்பீக்கர் ஒர்த்து. செம்ம குவாலிட்டியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வாங்கலாம். ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும், பட் பிராண்டு, பில்டு, சவுண்ட் குவாலிட்டி வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் இந்த JBL போகிறது பெட்டர். JBL நிறைய இருக்குது. நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா அந்த JBL
ஜேபி ஃப்ளிப் எசென்ஷியல் இந்த இது ஓகேங்களா. இதுதான் எக்ஸாக்ட் ப்ராடக்ட் நேம். 4500 இந்த ப்ராடக்ட். நான் ஒன்று எஸ். அடுத்ததாக இதோட பேட்ரி பற்றி பார்க்கலாம். இது நான் ஃப்ளிப்கார்ட்லேயே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பவர் அவுட்புட் 16 வோல்டேஜ். பேட்டரி லைஃப் வந்து 10 ஹவர்ஸ் தாங்குன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் சாங் கேட்குற அந்த சவுண்டை பொறுத்து இருக்குது. ரொம்ப ஹை வால்யூமில் கேட்டிங்கன்னா 10 ஹவர்ஸில் நிற்காது. ஸோ அதுக்கு முன்னாடி இதாயிரும். நான் வந்து நார்மலாக மீடியம் வால்யூம்லாம் கேட்பேன். எனக்குலாம் நல்லா இருக்கும். நான்லாம் அதிகமாக யாருமே வந்து ஃபுல்லாக சாங்லாம் கேட்க மாட்டோம். ஸோ என்னால் ஒரு 2-3 டேஸ் கூட நான் சாங் கேட்டுட்ருப்பேன். நல்லாயிருக்கும். பேட்டரி லைஃப் நல்லா இருக்குது, குட் தான். சார்ஜிங் டைம் 3.5 ஹவர்ஸ் போட்டிருக்காங்க. அவ்வளோ தேவைப்படாது. ஒரு 45 மினிட்ஸ் தான். அதுக்கு முன்னாடியே சார்ஜிங் ஃபுல் ஆயிரும். 45 மினிட்ஸில் சார்ஜ் ஆயிரும். ப்ளூடூத் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 4.1 ஓகேங்களா. ஸோ பேட்டரிலாம் நல்லாவே இருக்குது. பேட்டரி லைஃப் நல்லா கொடுக்குது. இந்த இது நான் வாங்கும்போது ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4500. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5499 வந்துருச்சு. ப்ரைஸ் அதிகமாக இருக்குது. இது ஆஃபர் இருக்குது 4700. நீங்கள் என்ன அந்த ஆஃபர் பார்த்து வாங்கிக்கலாம். நீங்கள் இதை விட JBLலே பெஸ்ட்டான ப்ரைஸஸ் போகலாம். பட் இந்த 5500 ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது பெட்டராக இருக்கும். இதோட ஹை ப்ரைஸ் ரேஞ்சில் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஸோ அது நீங்கள் வந்து பார்த்து வாங்கிக்கலாம் ஓகேங்களா. அப்புறம் இதில் ட்ராபேக்கு அப்படின்னு பார்த்தா ஃபோன் கால் வந்துச்சுன்னா பேச முடியாது. இதில் ஃபோன் கால் பேச முடியாது. சவுண்டு மட்டும் வரும். ஃபோன் கால்ஸ் வந்து இதில் அட்டன் பண்ணி பேச முடியாது ஓகேங்களா. அது ஒன்று. அப்புறம் அவ்வளோதான். ஃபோன் கால் பேச முடியாது. மற்றபடி வேறு எந்த இது இல்லை. ஓகே, ஒரு ப்ளே ட்ரையல் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ கனெக்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ கலரில் மாறிடும் இந்த பட்டன் ஓகேங்களா. கனெக்டடு. ஒரு சாங் ப்ளே பண்ணுறேன். ஓகே, இதோட குவாலிட்டி கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மியூசிக் குவாலிட்டி நான் ஒன்று ப்ளே பண்ணேன், நல்லாயிருக்கும். அண்ட் தென் ஃபைனலாக நான் இந்த ப்ராடக்ட் ஆர்டர் போட்டப்போ எனக்கு இது வரல. இதுக்கு பதிலாக வேறு ஒரு 1000 rupees தான் ஒர்த் இருக்கும். ஸோ அது ஒரு ப்ராடக்ட் மாற்றி கொடுத்துட்டாங்க. அப்புறம் நான் ரிட்டன் போட்டு இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். கரெக்டான ப்ராடக்ட் ரிட்டன் போட்டு தான் நான் வாங்கினேன் ஓகேங்களா. ஸோ இதுன்னு இல்லை, நீங்கள் எந்த ப்ராடக்ட்டு ஆன்லைனில் நீங்கள் வாங்கினாலும் அங்கேயே பிரித்து பாருங்கள். இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு வந்து லைக் ஏதோ ஒரு வீடியோ போட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள், அன்பாக்ஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நமக்கு ஒரு ப்ரூஃப் இருக்கும் ஓகேங்களா. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட என் வீடியோ கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஸோ
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். யா, தேங்க்யூ ஆல். பாய்.